கொண்டிருக்கும் போது எனக்கு டிராக்ஸ் கொடுத்தாங்க. டிராக்ஸ் கொடுத்து இயேசு உங்களுக்கு சுகம் கொடுங்கன்னு சொல்லி, விடுதலை வேணும்னு சொல்லி என்னை அழைத்தார்கள். கைப்பிடித்து கொடுத்து நான் போனேன். அந்த கடந்து போகும்பொழுது அந்த இடத்துல அநேக ஆசீர்வாதத்தோடு சமாதானத்தோட கடந்து போனாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்த வாரம் போனீங்கன்னா ஜாப்ரண்ட் சர்ச்சுக்கு முதல்ல போனேன். பிரியமானவர்களை என் நண்பர் கூட்டு கொண்டு போனார். இயேசு செய்த அற்புதத்தை வந்து பாருன்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் மூலமா அநேக கேன்சர் வியாதிகள், அநேகருக்கு கண்களுக்கு கண்ணு தெரியாத கண்ணு சுகமாவதை பாக்குறாங்க. அநேகருக்கு வயிறு வலிகளை அந்த சுகத்தை கொடுக்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அநேகருக்கு காது வலிகள் மூலியமா சுகமாகிறத அந்த கண்ணால பாக்குறேன். பிரியமானவர்களே, அந்த இடத்துல நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, நான் செஞ்ச பாவம் என் கண்ணுக்கு முன்னாடி வந்தது. நான் மதுபானம் பண்ணின பாவம், கெட்ட பழக்கம், துன்மார்க்கமா வாழ்ந்து கொண்டிருந்த மனிதரோட ஊர் சுத்தி கொண்டிருந்த அத்தனை பாவம் என் கண்ணுக்கு முன்னாடி வந்தது. பிரியமானவர்களே, நான் இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவர் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தேன். இயேசு கிறிஸ்துவோட வல்லமை என்னை தொட்டு சுகமாக்கணுங்க. இன்றைக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன். இன்னைக்கு நான் சமாதானமா இருக்கிறேன். இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன். இன்னைக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம். நீ சொந்த தொழில் செய்யும்படியா கடவுள் என்ன வச்சிருக்கிறாருங்க. சொந்த வீடு கட்டும்படியா கிருபை செஞ்சிருக்கிறாருங்க. பிரியமானவர்களே, ஏனென்றால் கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, இதுதான் இயேசு சொல்லுகிற, ஒரு மனிதன் கெட்டு போவது ஒரு சித்தமே கிடையாது. எல்லாரும் நலமாகவும் சந்தோஷமாகவும் கடவுளோடு கூட வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமா இருக்குது. பிரியமானவர்களே.